நான் தான் உங்கள் ஸ்ரீமன். இது அவங்க ஸ்ரீமன் டாக்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்பிச்சிருங்க. பக்கத்துக்கு அப்படியே பெல் ஐக்கானையும் தட்டிங்க. கமௌண்ட் வீடியோக்குள்ளே போகலாம். என்னாச்சுன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி சாங்கி போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 hours ட்ராவல். போகிற வழியில் சின்ன சின்ன ஏரியாவெலாம் நிறுத்திட்டாங்க. நடுவில் சாப்பிட்டது சேரில் அதனால் ஃபுல்லாக வாந்தி எடுத்துட்டேன். நான் கரெக்டாக அங்கே போய் தங்கிட்டு அந்த நாள் ஃபுல்லாகவே வ்ளாக் எடுக்கல. நெக்ஸ்ட்டாக ட்ரெக்கில் தான் வ்ளாக் எடுக்க ஆரம்பித்தேன். எப்படி ட்ரெக்குக்கு போனேன்னே தெரியல அந்த உடம்பு வச்சுட்டு. இப்போ ட்ரெக்கு போகிற வீடியோலேருந்து பார்க்கலாம். டிகிரிங்க குளிர்து ஜன்னி அடிக்குது உடம்பெல்லாம். இதே நான் வீடியோக்காக தான் கழட்டி வச்சுருக்கேன். கையிலெல்லாம் க்ளவுஸ் ரொம்ப முடியல. க்ளவுஸ்லாம் தூக்கணும் இல்லை. இங்கே இருக்க பொல்லிரோ இதில் தான் நாங்கள் கிளம்ப போகிறோம். இங்கேருந்து பேஸ் கேம்ப் இல்லை கிட்டத்தட்ட ஒரு ½ an hour ஆகும்னு நினைக்கிறேன். மணி 10-11 இருக்கும். போய் சாப்பிட்டு ரொம்ப சில்லுன்னு இருக்குங்க. இது 10 டிகிரி இருக்குன்னு நினைக்கிறேன். 9 டிகிரி மேலே போக போக மைனஸில் போகணும்னாங்க. -10 -14 உடம்பெல்லாம் தாங்கமானு தெரிலங்க. டவுட்டு தான். போகும்போது நல்ல எண்ணத்தோட போகிறாங்க, பார்த்துக்கங்க. வாப்போ எப்படி இருக்குன்னு. நாங்கள் வந்த மீதி எல்லாத்துக்கும் டெம்போ. எங்கள் டெம்போ வந்து திருப்பி ஹரித்வார் போயிடுச்சு. அதனால டெம்போவில் போக முடியாது. இதுதாங்க சாரி அந்த புள்ளிரோல இதுதான். சரி நான் பேஸ் கேம்ப் போயிட்டு அங்கேருந்து வீடியோ எடுக்கிறேன். நடுவில் 1-2 கிளிப் நல்லா கிடச்சிதுன்னா அதுவும் போடுறேன். பாய் பாய். என்ன அச்சா வியூ ஹை இவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்ணில் பார்க்கணுங்க. கேமரா குவாலிட்டி பீத்த குவாலிட்டி. அதனால தான் எனக்கு தெரியுது. வண்டி ஆடுது, அதனால தான் வீடியோவும் ஆடுது. பேஸ் கேம்புக்கு போற வழி ரொம்ப நல்லா இருக்கு. bro. How much excited are you, Joshini? This much. She will be the first place. How much excited are you? You will be seeing what was that name? ஒரு ½ an hour டிராவலுங்க. போயிட்டே தான் இருக்கும். நான் பேஸ் கேம்ப் ரீச் ஆகல. அங்கேருந்தா ட்ரெக்கிங் ஆரம்பிக்கும். நடுவில் எனக்கு கேமரா குவாலிட்டி சரியில்லை. நடுவில் சூப்பர் வியூங்க. அது Focus there, it's not visible. Focus. Reduce the light. Press and hold. Game. Bring my stick there. 2 sticks. How will I bring? Luggage bag is there. Oh, you're taking my luggage bag. Take. I'll come. Yes, Shivan. 2 sticks, okay. I'll bring. It's not visible. Focus. Reduce the light. Press and hold. Full nice. And the other funny thing is this is Canberry flavor, sir. Super. Adidas, sir. And another funny thing is in between mountains they are selling Mountain Dew. क्या बात कर. How are you? How much are you excited? Are you very much excited, bro. To climb the trek on? Yeah, bro. We're gonna start the trek now. Har ki dun. Har ki dun. Dun. Har ki dun. Sorry. Hi, bro. You're going there. Huh? Yeah, bro. You're going there. அங்க தெரியுதாங்க. அங்க போறோம். Sumant, how much are you excited to start the trek? Very much. With this I want to hit you. अरे क्या है? Please. இதெல்லாம் நம்ம காலேஜ் மேட் தாங்க. 2 நாய் வருது கூட. கடிச்சு வச்சிரும். ஓம்பையா. How much are you excited for the trek? Very excited. Let's do it. इसका नाम ओम कहते हैं, इसका नाम कृष्णा कहते हैं. ओम भैया कृष्णा भैया
Oh, he's here. Sorry. Krishna भैया, Krishna ना, ரெண்டு வார்த்தை தமிழ் ஏதோ பேசுங்க. நீ வாய் மூடு. நீ வாய். ஓ, बढ़िया बढ़िया बढ़िया. நான் வாரவே சொல்லு. நான் வந்துட்டேன் சொல்லு. நான் வீட்டுக்கு போறேன். நீ வீட்டுக்கு போடா என்ன ட்ரிக் வரு. நோ ட்ரிக் வீட்டுக்கு போடா. வீட்டுக்கு போடா. எப்படி இருக்காங்க தம்பி? हां? One second. Simon, step like back side. ಆಗು. Simon, ठीक है. ಡೈಲಾಗ್ ನಂಬರ್ 2. ನಾನು ಓರ್ದವಡೆ ಸೋದ್ನ ಮಾದಿರಿ. हां, बढ़िया बढ़िया बढ़िया. இங்க சாக்லேட் வாங்க வந்திருக்கோம். எனர்ஜி போகல, அதனால சாக்லேட் தேவைப்படும் சாப்பிட்றதுக்கு. आगे सब लोग और कोई रह गए गाइड लोग भाई आप लोग ना थोड़ा सा आगे पीछे इधर सर यस अच्छा ठीक है। आपकी यात्रा आज की मंगलमय हो। भगवान से प्रार्थना करते हैं कि रास्ते में बारिश ज़्यादा ना हो और रिमझिम बारिश में तो हम लोग चल पड़ेंगे। तो कुछ चीज़ें मैं आपको बता देता हूँ। पहले तो मैं अपना परिचय देता हूँ अपने साथ जो चलने वाले लोग हैं। मेरा नाम भगत सिंह रावत है। मैं भी आप लोगों के साथ ट्रिक स्टार्ट आयरिंग है. Trick started. How much are you excited? Fully first time. Even hi Chirag. ಚಿರಾಗ್ போறோம் எங்க போறோம் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கேம்ப் போகணும். இங்கேருந்து ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். வாக்கிங் தான் இருக்கு. வாக்கிங் பண்றதுக்கு அங்கே லஞ்ச் ரெடியா இருக்கும். சுட சுட. ஆனால் கிளவுஸ் ஒழுகுதுங்க. Not gonna record everything, bro. Just starting. Don't worry. On the way, guys. Started. Tricks. पूरा शेरंगे. हाँ. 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 You பாருங்க. So nasty. Oh sorry भैया. No sir. Way to base camp नपो. बस ये रात करो. तो ट्रेक ना इधर फर्स्ट कंप्लेन ಮಾಡ್ಬಿಡು. ಮಳೆ ಬೆಂಜನ ரொம்ப ಸೇರ இருக்கு. அவ்வளோ பெருசாக இல்லைங்க. போவோம் இந்த வீடு நல்லா இருக்குன்றாங்க. தெரியல பார்ப்போம். சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? நதி போகிற சவுண்டு. We'll be going to base camp now, na bhaiya? Yeah, first How long is it from here? 4 hours. 4 hours base camp. 4 hours walking Okay. From there? without stopping. Let's see after that. ठीक है. ಮಾಮ್ಸ್ ವಸ್ತುನಾ We'll be trekking till night. अरे no no. हाँ. Till evening. Till evening. ठीक है. That's not an issue for me. I can walk. எல்லாம் சேருங்க. அதனால குச்சி வச்சு போக வேண்டியது.
நம்ம ஊர்ல எல்லாம் கழுத மேய்க்க சொல்லுவாங்க, இங்க கழுத மேய்க்கிறதா வேலையை வச்சிருக்காங்க. கழுதையா வருது. கழுது கழுது கழுது. हाँ हाँ 0 डिग्री. நடந்து வந்துட்டோம். 10 கிலோமீட்டர் நடக்கணும். பேஸ் கேம்ப் வரைக்கும் போயிட்டே இருக்கும். இது நல்லா இருக்கு. What were you saying? This is a short. It's coming upper from upper. ரொம்ப நல்லா இருக்குங்க வழி நடக்கிறது. அந்த இடத்துல தான் சேரானது பழைய இடத்துல. சூப்பராக இருக்குதுங்க. இந்த ஏரியா இந்த ஏரியா அங்கே தான் போகிறோம். பனியே தெரியுதா? ஐநோங்க பேரே வச்சுட்டோம். இன்னும் 1 கிலோமீட்டர் அப்படியே நடந்து வராங்க. கூட மேலே வரைக்கும் வருவானாட்டிருக்கு. டேய் 40 கிலோமீட்டர் இன்னும் போகணும். I see who you are my enemy. பார்க்க அப்படி இருக்குங்க. ரொம்ப நல்ல வியூவா இருக்கீங்க. You are my enemy. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த வாக் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனிமேல் பேஸ் கேம்ப் வரல. பேஸ் கேம்ப்ல என்ன பண்ண போறோம்? நம்ம ஒரு பாதி பேர் டயர்ட் ஆயிட்டாங்க. பாதி பேர் பாதியில காணும். பூரம் போய்கிட்டே இருக்கோம். என்னென்ன போ என்னங்க பேசுறது? சும்மா வீடியோ எடுத்து போட முடியாது. சரிங்களா? நாய் மனுஷனோட வேகமா நடக்குது. கேவலம். சாரி. ஐயோ இது புரிஞ்சிருச்சு. Hi Mohit, how is the experience till now, bro? And we'll be walking mostly to 2 kilometers to head camp. Continue from there. 8000 அடி மேல வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் கேம்புக்கு போயிடுவோம். தலைவர் முன்னாடி வந்துட்டே இருக்காரு. 8000 அடி இருக்கும் ரவுண்டா. தம்பி இருக்காரு, அண்ணனே இருக்காரு. वो भी मेरे को चाहिए. यहाँ कहाँ मिलेगा? ये देंगे क्या? 2-3 हज़ार का எத்தனையோ மணி மேல இருக்கும். சின்ன பொட்டி கடை வச்சிருக்காங்க. इधर इसका वीडियो कॉल चल रहा है मेरा. वीडियो कॉल नहीं भैया, हम टेकिंग व्लॉग. श्रीमान व्लॉग्स. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹெட் குவார்ட்டர்ஸ் போயிடுவோம். அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். பாய். ஒன் சீரியஸ் பூரா
பக்கத்தில் வந்துட்டே இருக்கிறான், கிளாரிட்டியாக இருக்கா. போயிடுவாங்க என்ன கொஞ்ச நேரம் தான். இங்கே இல்லை, இங்கே போகிறக்கு 2-3 நாள் ஆகும். பேஸ் கேம்ப் போயிடும் நீங்கள். கிட்டத்தட்ட வாக்கிங் ஆரம்பித்து கரெக்டாக 3 மணி நேரம் ஆச்சு. இன்னும் போய் சேரலை. 4 பேர் தாங்க முன்னாடி இருக்காங்க, எல்லாம் பின்னாடி 6 நின்று ரொம்ப தூரத்தில் வராங்க. 70 பேரில் 6 பேர் முன்னாடி நடந்துகிட்ருக்கோம். எப்போ போவோன்னு தெரியல, இது எப்போ வருவாங்கன்னு தெரியல. போனது இல்லை, பசிக்குதுங்க. காலையில் ரொம்ப கம்மியாக சாப்பிட்டா நடக்கணும்னு போய் நல்லா அமுக்கணும் பசி, அவ்வளோ பசி. அப்புறம் அங்கே என்ன நடக்குன்னு வீடியோவில் காட்டுறேன். என்ன ரொம்ப தூரம் போகணுங்க, போகிறதுக்கு 2 நாள் ஆகும். 3 பேர் வரணுங்க. வீரங்க ஊரெல்லாம் வலிக்குது. ஃபஸ்ட்டு 7 பேர் தான் ரீச் ஆகிருக்காங்க. கண்ணில் தொலைவர அளவுக்கு யாருமே இல்லை. இன்னைக்கு என்னன்னா இங்கே தான் டென்ட் எல்லாம் ஸ்டே பண்ணுவோம். எல்லாத்துக்கும் வெயிட் பண்ணு. என்ன வியூங்க டென்ட் ஒட்டி, டென்ட்டை ஒட்டி என்ன வியூங்க தெரியுதா? அந்த இடம் படிக்கணும் அவ்வளோதான். இன்னும் அதுலேருந்து அங்கே அடுத்த நாள் ஸ்டே பண்ணுவோம். அங்கேருந்து இன்னும் டீப்பாக உள்ளே போகணும். குளிர்லாம் தாங்குமான்னு தெரியல. வியூ சூப்பருங்க. இங்கேருந்து தண்ணியை பார்த்துட்டு இங்கே ஒரு சூப் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜாலியாக சாப்பிடலாம். இந்த மாதிரி 2500 அடி சங்காரிலேருந்து, சங்காரி அது பேர் மறந்துட்டு நாங்கள் தங்க இடம். ஆக்சுவலாக அதுக்கு கீழே இருந்து ஊர்லேருந்து இங்கே 2500 அடி. டோட்டல் அடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 8000 அடியில் இருப்போம்னு நினைக்கிறேன் மேலே. அதாவது நம்ம ஊருக்கு சைஸில் வந்தெல்லாம் பார்த்தா என்னென்னா இன்னும் வியூ நல்லா இருக்குது. ஆனால் இப்போ தான் 7 பேர் தான் இங்கே வந்திருக்கோம். யாரையுமே காணாம வந்து கிட்டத்தட்ட 15 நிமிஷம் ஆச்சு. எப்போ வருவாங்கன்னு தெரியல. அது வரைக்கும் சாப்பிட போட மாட்டேன்ட்டாங்க. வர்ற வரைக்கும் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். காலையில் வெறும் கான்ஃப்ளெக்ஸ் சாப்பிட்டுதாங்க வந்தேன். ரொம்ப சாப்பிட்டா வாந்தி எடுத்துருவேன். நேற்று நான் இன்னொரு வீடியோ போட்டிருப்பேன்னா இல்லை இதுக்கப்புறம் போடுவேன்னு தெரியல. கடைசியில் பாதி வீடியோ தான். நான் வந்து டெல்லிக்கு அப்புறம் வீடியோவை எடுக்கலை. ரொம்ப சாப்பிட்டு பஸ்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் ட்ராவல். என்னால் பேசக்கூட முடியல. ஃபுல்லாக வாந்தி எடுத்துகிட்டே வந்தேன். அதனால வீடியோ எடுக்கல. ஸோ இந்த ட்ரெக்கு முழுசாக வீடியோ எடுத்துருவேன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒழுங்காக சாப்பிடல. சரி பார்ப்போம், எல்லோரும் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு வீடியோ எடுக்கிறேன். பாய். अभी गर्म पानी भर ले सब लोग, अपना बोतल फिल अप कर ले। रात की गर्म पानी चाहिए होता है किसी को, गर्म पानी मिले। ட்ரெக் டே 1 வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 4 நாள் விளாகு, 4 நாள் இல்லை 3 நாள் எடுத்துன்னு நினைக்கிறேன். மேலே போய் ரீச் ஆனதுன்னு நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் முடியல, ரொம்ப டயர்டாகிடுச்சு. இதில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. சீனரிஸில் ஒழுங்காக பார்க்கவே இல்லை. கேமரா எங்கே போனாலும் பிடிச்சி போயிட்டு
அடுத்த வீடியோ நெக்ஸ்ட் வீக் வீட்டுக்கு போனது போட்டுருவேன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு கிளம்ப போகிறேன் இந்த வீக் கடைசியில். ஸோ வீட்டுக்கு போகிறது ஒரு விளாக், கடைசி நாள் எக்ஸாம் ஒரு விளாக் எடுக்கலான்னு இருக்கேன். எல்லா விளாகும் இன்னைக்கு கொஞ்சம் நாள் அப்படியே வார ஒரு வீடியோ போடுவேங்க. பாய் கைஸ், பாய். அவ்வளோதான், என்ன சொல்கிறது, பாய்.